Hey buddies, welcome back to my channel Crazee couch potato. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா fish cutlet ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த fish cutlet வந்து நம்ம tuna fish வச்சு தான் நம்ம பண்ண போறோம். tuna fishனா சூர மீன் சொல்லுவாங்க. சோ இந்த ரெசிபி பார்க்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Crazee couch potato சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகான் இருக்கும், அதையும் டாப் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிபிகேஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கரெக்டா வந்து ரீச் ஆகும். சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம fish cutlet ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பெரிய டியூனா ஃபிஷ் நம்ம வாங்கி அதை குட்டி குட்டி பீசஸா எடுத்து வச்சிருக்கோம். அந்த டியூனா பீசஸை வந்து நம்ம வாட்டர் அண்ட் சால்ட் போட்டு பாயில் பண்ணி அந்த ஸ்கேல்ஸ்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி நம்ம வந்து தனியா ஷ்ரெட் பண்ணி வச்சிருக்க போறோம். இந்த டியூனா ஃபிஷ்ஷை நான் 1/2 kg எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த ஃபிஷ்ல இருக்க முள்ளெல்லாம் தனியாக ரிமூவ் பண்ணிட்டு ஃபிஷ்ஷை நல்லா ஷ்ரெட் பண்ணி அதாவது உதுத்து வச்சுருக்கோம். 4 to 5 பொட்டேட்டோஸ் நான் பாயில் பண்ணி அதை மேஷ் பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மேஷ் பண்ணியாச்சு. இது ஃபிஷ்ஷை பைண்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குட்டியாக அதையும் சாப் பண்ணி வச்சாச்சு. 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம குட்டியாக சாப் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் நான் ஊற்றிக்கிறேன். நம்ம இப்போ வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம வெட்டி வச்ச பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணலாம். இப்போ அந்த ஆனியன் கிரீன் சில்லியில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நம்ம வதக்குறோம். இப்போ நம்ம சால்ட் ஆட் பண்ணுறோம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் 1 tablespoon ரெட் சில்லி பவுடர், அப்புறம் 1 tablespoon பிளாக் பெப்பர் பவுடர். இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ராசஸ் முடிஞ்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு போகலாம். நம்ம மேஷ் பண்ணி வச்சிருந்த பொட்டேட்டோஸ்லாம் இப்போ நம்ம ஒரு பெரிய வெசலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இப்போ நம்ம மேஷ்டு பொட்டேட்டோஸ் கூட நம்ம உதுத்து வச்ச அந்த டியூனா ஃபிஷ்ஷை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த வதக்குன ஆனியன் அந்த க்ரீன் சில்லி அது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் சால்ட் இல்லை காரம் எதுவும் வேணும்னா கூட நம்ம பிளாக் பெப்பர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ரோல் பண்ணி வச்சாச்சு. இனி இந்த இதுலேருந்து குட்டி குட்டி பால்ஸாக நம்ம எடுத்து நம்ம கட்லெட் ஷேப்புக்கு நம்ம மேக் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இப்போ பேஸ்க்காக நம்ம 3 tablespoon கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணுறோம். அது நல்ல வாட்டரியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும், திக்காக இருக்க வேண்டாம். இப்போ கொஞ்சம் பிரெட் கிரம்ஸும் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கோட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கார்ன்ஃப்ளோர் பேட்டரில், அதுக்கப்புறம் பிரெட் கிரம்ஸில் அதை கோட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கோட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு போகலாம். இப்போ ஒரு பேனில் ஆயிலை வச்சு நல்லா ஹீட் பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த
கட்லெட் பீசஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து அதில் ப்ளேஸ் பண்ணுறோம். இது ஆல்ரெடி வெந்தது தான், பட் ஸ்டில் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் நம்ம அதை பார்த்து கொஞ்சம் பெரட்டி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். நம்மளோட சூப்பர் டூப்பர் ஃபிஷ் கட்லெட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபிஷ் கட்லெட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த சாஸ் கூட டிப் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த ஃபிஷ் கட்லெட் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் வியூஸையும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் டு Crazee Couch Potato. This is Roshni taking leave. Ta-da, bye-bye, see you.